நீங்கள் யாருக்கும் போட்டியாவோ, யாரையும் தாண்டி போகவோ, யாரையும் அட்டாக் பண்ணவோ, காலி பண்ணவோ அதுக்கு நான் வரல. எனக்கு கிடைச்சிருக்க இந்த வாழ்க்கையும் வாய்ப்பையும் ஒழுங்காக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அதுக்கு விட்டுருங்க. அதை தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். தமிழ் சினிமாவில் போட்டி நிறைய இருக்குது, கம்பேரிசன் நிறைய இருக்குது. ஆனால் அந்த மத்தியில் ஒரு பெரிய மெசேஜ் கொடுத்தார் சிவகார்த்திகேயன். நான் போட்டிக்காக வரல, நல்ல கதைகளுக்காக வந்திருக்கேன். இந்த ஒரு வரி வெறும் டயலாக் இல்லை, ஒரு மைண்ட் செட். அவர் சொன்னது, வெற்றி என்பது மற்றவர்களை தோற்கடிப்பதல்ல, நம்மையே மேம்படுத்துவது. மீனிங்ஃபுல் ஸ்டோரிஸ்க்கு சப்போர்ட் பண்ண போகிறேன், குவாலிட்டி சினிமா கிரியேட் பண்ண போகிறேன்னு கிளியராக அறிவித்தார். இது ஒரு ஹீரோ ஸ்பீச் இல்லை, ஒரு லீடர் ஸ்பீச். காம்படிஷன் மைண்ட் செட் விட கான்ட்ரிபியூஷன் மைண்ட் செட் முக்கியம்னு ப்ரூவ் பண்ணிட்டார். இது உங்கள் SAS அப்டேட்ஸ். லைக், ஷேர்.